Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் லைஃப் ஆஃப் ஏவிபி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன வாங்கியிருக்கோம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கிச்சனுக்கு வந்து கிளாஸ் ஜார் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. ஸோ அதுதான் இப்போது வாங்கியிருக்கேன். ஒரு 12 பீஸ் ஆஃப் கிளாஸ் ஜார் வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஒரு பாட்டில் எடுத்து பார்த்துடலாம். ஸோ இதுதான் அந்த க்யூட்டான பாட்டில். ஸோ ஃபஸ்ட் பாட்டில் எந்த டேமேஜும் இல்லாமல் வந்திருக்கு. சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மாலாக தான் இருக்குது, சின்ன சைஸாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து ஓகே, எந்த டேமேஜ் இல்லை. ஸோ ஒன்றுன்னா நம்ம அப்படியே எடுத்து பார்த்துடலாம். இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 250 ml பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டெஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்க கொடுக்கல. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா பேக்கிங் வந்து நிஜமாகவே சரியில்லை. ஏன்னா வெறும் அந்த கார்ட்போர்டு அந்த ஷீட் மட்டும்தான் இதில் வச்சுருக்காங்க. கிளாஸ் ஜார் அப்படிங்கிறப்போவே கிளாஸ் ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலுமே அட்லீஸ்ட் பபிள் ஷீட்லேயாவது அவங்க ரேப் பண்ணி வச்சுருக்கணும். பட் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக அப்படியே சும்மா ஜஸ்ட்டு ஏதோ ஒரு நார்மல் ப்ராடக்ட் வச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செல்லர் வந்து கண்டிப்பாக அவங்களோட பேக்கிங் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் நம்ம நல்ல நேரம் பேக்கிங் இப்படி இருந்துமே பாட்டில் எல்லாமே நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 3 பாட்டில் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துடலாம். ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுவரை 10 பாட்டில்ஸுமே நல்லா தான் இருக்குது. இது வந்து 11th பாட்டில், இதுவும் நல்லா தான் இருக்குது. அண்ட் லாஸ்ட் ஒன். ஓகே, நம்மளுக்கு வந்து 12 பீஸுமே நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இது குவாலிட்டி அண்டு சைஸ் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ சைஸ் பார்த்திங்கன்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு 250 ml தான் பிடிக்கும். அண்ட் குவாலிட்டி வைஸ் வேறு லெவலில் இருக்குது. ஒரு நல்ல திக்கான ஒரு கிளாஸ் மெட்டீரியலில் தான் இந்த ஜார் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது குவாலிட்டி. அண்ட் இந்த ஷேப்புமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பட் இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே ஷாக் ஆகிடுவீங்க. இந்த 12 பீஸ் ஜாரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 323 rupees. நம்ம ஒரு பாட்டில் வந்து கேல்குலேட் பண்ணோம்னா 26.9 rupees வருது. 27 rupees கிட்டத்தட்ட. ஸோ இந்த பாட்டில் வந்து 27 rupeesக்கு கண்டிப்பாக நம்ம வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நான் கண்டிப்பாக வந்து இந்த குவாலிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த பாட்டிலோட ஷேப் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ இது வந்து ஆக்சுவலி ஒரு பென்சின் ரிங் ஷேப்பில் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஹோல்ட் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்டு கிளாஸ் ஜார்லேயே நிறைய ஷேப்பெல்லாம் கூட இருந்துச்சு. மீஷோலேயே நான் நிறைய பார்த்தேன். ரவுண்ட் ஷேப், அப்புறம் வந்து நம்மளுக்கு ஹனி பாட்டிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் கூட நிறைய இருந்துச்சு. அது வந்து கிட்டத்தட்ட இதே ப்ரைஸ் ரேஞ்சில் கூட இருந்துச்சு. ஒரு 350 380 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. பட் எனக்கு வந்து அது ஹோல்ட் பண்ண கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு. அண்ட் இதை பார்க்குறதுக்கு இந்த பாட்டில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால சரி ஓகே, இது ஹோல்ட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. பட் அதர்வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து மீஷோவில் ஸ்டாண்ட் வாங்கணும் இல்லையா, ஸோ அதில் வந்து சும்மா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட கோட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து 340 rupees இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் விஷ்லிஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு ப்ரைஸ் எப்போ கம்மியாக இருக்கோ அப்போ செக் பண்ணி வாங்குங்க. மீஷோவில் வாங்கின நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த கிளாஸ் ஜார் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா பாய்.